இவன் வேற காலைல தூங்கிடுவானே, இவனுக்கு ஒரு போனை பண்ணி வைப்போம். நேரத்துல இவன்டா நமக்கு போனை பண்றது? நைட்டு நிம்மதியா தூங்க கூட விட மாட்டேங்கிறானோ, யாரா இவனை? மக்காளி, காலைல 8 மணிக்கு மறக்காம பஸ் ஸ்டாப் வந்துடல, கிடந்து உறங்கிறாது சரியா? வரும்போது குளிச்சுட்டு அண்ணா. அண்டி கண்ணாலி, உனக்கு வேற வேலை இல்லையா? நைட்டு 12 மணிக்கு தான் போன் பண்ணி சொல்லுவியா? வரலாம் பிள்ளை, ஏன் பிள்ளை இப்படி கொல்லிய மனுஷனை? தூக்கம் வேற வர மாட்டேங்குது. தூங்கலான்னு கண்ணை மூணுனா கனவுல நீ தானே. இப்ப கூட பாரு, என் முன்னாடி நீ நிக்கிற மாதிரியே தோணுது, ஆனா நீ இல்ல. காலையில எப்படி அவகிட்ட நம்ம லவ் ப்ரப்போஸ் பண்றது? என்ன பண்ணலான்னு ஒண்ணுமே புரியலையே. இப்படி பண்ணுவோமா? அன்பே ஆறுயிரே, நீ இல்லை என்றால் என் உயிர் இல்லை, என் காதலை ஏற்றுக்கொள் என் காதலியே. இப்படி உன் காதலை சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவள் சொல்வாள். எப்படி சொல்வது என்று நீங்களே சொல்லுங்கள். தாங்கள் வாயை மூடிவிட்டு படுத்து தூங்குங்கள். எப்படி சொன்னாலும் அவள் உங்களுக்கு கிடைக்க மாட்டாள். அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் மூடிவிட்டு போங்கள். எதுவா இருந்தாலும் காலையிலே பார்த்துக்கலாம். அதுவா ஏதாச்சும் நடக்கும், தூங்குவோம். என் தூக்கமே என் தூக்கமே சீக்கிரம் வா, காலையில் நான் காதல் சொல்ல போக வேண்டும், சீக்கிரம் வா. என் காதலி என் காதலி, என் காதலை ஏற்றுக்கொள்ளடி. என் காதலி, உன்னை நான் உயிருக்குயிராய் காதலிக்கிறேன், புரிந்து கொள்ளடி.